வாங்க மாம், சின்ன பிரச்சனை. Good, huh? Let it marinate for 1 hour. Puro marinate होता है. Salt. Right, off பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். லெட் இட் பீட். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். ஓகே. ஒன்றும் ஆயிடுச்சுல? சூடாக இருக்குமா? இல்லை, லைட்டாக தான் சூடாக. ஓகே. ஒரு 1 hour அப்படியே இதுவாகட்டும். இது ஓகேவா? இதுலையா? சரியா? ரவை bread crumbs, sesame seeds, red chili powder, pepper and coriander powder, salt,
1 hour ஊறிடுச்சு. அவ்வளோதான் ரெடி. ஓ ஒரு நிமிஷமா. ஒரே நிமிஷம். ஆஃப் பண்ணு. ஓகே சிறப்பா ஒரு நிமிஷம். காஞ்சிபுரத்துல 35 கிலோமீட்டர் எல்லாம் வண்டிக்கு தான் போனோம். ஆமாம், அங்கே தங்கி சாப்பாடு இப்பெல்லாம் எல்லாம் வந்து கட்டிட்டு உடனே அவங்க ஏற்றி அந்த பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிடுவோம். ஒரு வால் மட்டும் எடுத்துன்னு சொல்லு. நான் காலையில் பேசிட்டு வரேங்க. நான் இப்போ வழியில் தான் ஏற்றின்னு போகிறேன் எல்லோரையும். ஒன்று டேங்க்ரு பெரிய இருக்குது. குண்டு தீட்டு கவுருக்கு எல்லாம் எவ்வளோ தண்ணி இருக்காங்கன்னா கேட்கல கேட்டுட்டு வேறு இடம் பார்க்கலாம். நின்று லிங்க எடுத்து வாயில் வை. இருக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ஊற்றி கொஞ்சம் நீங்கள் கிளம்புறதுக்கு இப்படி 2 hours ஆகும் நினைக்கிறேன். நான் இதுக்குள்ளே கிளம்புனா அப்புறம் ரம்யா வந்து வேற மாதிரி வரும் ஃபோன்.
சத்தியம் பண்ணலாம் பாவம்